ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் சிம்பிளிஃபை வித் மீ. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு நண்டு சூப் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இந்த மழை சீசனில் நல்லா காரசாரமாக நல்லா எதமாக சாப்பிட்றதுக்கு இந்த நண்டு சூப் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல்லாம் இருக்கப்போ இது கொடுத்தோம்னா நல்லா அந்த சளி சீக்கிரம் சரியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சூப் செய்கிறதுக்கு ஒரு மசாலா பீஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு வணக்கி இதை அரைச்சிட போகிறோம். இப்போது தாளித்து விட்டுறலாம் இந்த சூப்பை. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே இதில் காரத்துக்கு வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி கொடுங்க. வரமிளகாய் செவந்து வந்தோடனே அதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் 1 கிலோவுக்கு பக்கமாக நண்டு எடுத்துருக்கேன். இது வந்து ஆட்டு நண்டு. நல்லா வணக்கி கொடுங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. அப்போ தான் நல்லா வணங்கி வரும். பாருங்கள், நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வணங்கி வரப்போ அது பார்த்திங்கன்னா நண்டோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஊற்றி நம்ம வேக வைக்கணும். வணங்கட்டும். நண்டுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். நான் எனக்கு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நான் 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். நல்லா கலந்து கொடுங்க. இதை நல்லா வணக்கி கொடுங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிடுறோம். சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். நண்டு நல்லா வெந்து வரணும். நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், நல்லா சூப் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நண்டோட கலர் நல்லா ஆரஞ்சு கலரில் மாறி இருக்குது. நண்டு வெந்துருச்சு. இது நல்லா வேகட்டும். அந்த மசாலா வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சா தான் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா நண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. குழம்பு கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. சூப் வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம ஸ்பைசியாக நம்ம நண்டு சூப்பு தயாராக இருக்குது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி சூப் வச்சு நம்ம சாப்பிட்றப்ப சளி சீக்கிரம் சரியாகும். இது வந்து ரைஸ்க்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக நண்டு சூப் எப்படி செய்யணும்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வேறு டிஷ்ஷோடு நம்ம பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.